வெல்கம் டு ஷோ. இன்னைக்கு நம்ம ஒர்க் ஷாப்க்கு என்ன வண்டி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோர்ட் ஃபிகோ ஆஸ்பயர் வந்திருக்கு. இந்த வண்டியில என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, இந்த வண்டியில ஷாக் அப்சர்வர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் இருக்கு. என்ன ப்ராப்ளம்னா, சஸ்பென்ஷனோட எஃபெக்டே இல்லை சுத்தமா கஸ்டமருக்கு. ஆனா இந்த ஷாக் அப்சர்வர்ஸ்ல ஆயில் லீக்கேஜஸ் இல்லை. இது எதனால இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த ஷாக் அப்சர்வர் நம்ம ரிமூவ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ஷாக் அப்சர்வர்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்றத காமிக்கணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ஷாக் அப்சர்வரை ஃபுல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணா இது வந்து மேல வரைக்கும் வரணும். ஸோ இதோட ஆக்ஷன் இதுல வந்து இல்லை. அதனால இந்த வண்டியில சஸ்பென்ஷனோட எஃபெக்ட் இல்லை. இந்த ஷாக் அப்சர்வர் நியூவா மாத்திட்டு கஸ்டமரோட ரோட் டெஸ்ட் போயிட்டு கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக் கேட்கலாம். இன்னைக்கு காலையில் ஷாக் அப்சர்வர் மாற்றதுக்காக அண்ணன் வண்டி கொண்டு வந்திருந்தாங்க. வண்டி ஷாக் அப்சர்வர் மாற்றி அண்ணன் ரோட் டெஸ்ட்டும் பண்ணிட்டோம். இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அண்ணன் கிட்டே கேட்போம். வணக்கம், என் பேர் ஆதித்யன். நான் விருதாச்சலத்துலேருந்து வரேன். நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபிகோ ஸ்பயர் 21 வருஷம் மாடல். எனக்கு வந்துட்டு சஸ்பென்ஷன் ஒரு 3 மாசமா ப்ராப்ளம்ல இருந்துட்டு இருந்துச்சு. நேற்று நைட்டு தான் தம்பி பாலாஜி அவர்கிட்ட வந்துட்டு நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு அவைலபிலிட்டி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டிருந்தேன். எனக்கு ஆக்சுவலி சென்னை வர வேண்டிய ஒரு வேலை இருந்தது. மார்னிங் ஒரு 10:30 வந்துட்டு நேரம் எங்களுடைய கேரேஜ் இங்கே நம்ம கள்ளிக்குப்பத்துக்கே டேரெக்டாக இங்கே வந்துட்டு விட்டு இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபோர்டோடைய ஸ்பேர்ஸ் வந்துட்டு எங்கேயுமே கிடைக்காது. யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எடுக்க மாட்டாங்க. நானே ஒரு பயத்தோட தான் கொண்டு வந்துட்டு இவர்கிட்ட தம்பிகிட்ட பாலாஜி கிட்ட வந்துட்டு கொடுத்தேன். முடியுமா முடியாதா என்னங்கிறதே எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பார்த்தீங்கன்னா டு பை சர்ப்ரைஸ் ஒரு 4 ஹவர்ஸ்லேயே வந்துட்டு டோட்டல் வேலையுமே முடிஞ்சிருச்சு. சஸ்பென்ஷன் அண்டு எனக்கு கொஞ்சம் இன்னொரு 2-3 ப்ராப்ளம்லாம் இருந்தது. ஹாரன் அந்த எலக்ட்ரிக்கல் வரலாம் இருந்தது. எல்லாத்தையுமே பக்காவாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஐம் ஸோ ஹாப்பி அபவுட் இட். அண்ட் 4 ஹவர்ஸ்ல இந்த வேலை முடிஞ்சிருச்சு. கூட ஸ்டோயோ இனிமேல் வந்து எந்த வண்டியாக இருந்தாலும் இனிமேல் உங்களுக்கு தான் நான் ரெஃபர் பண்ணுறேன். தேங்க்யூ. தேங்க்யூ.